டஸ்ட்டு பட்டால் அவங்களுக்கு தும்மலோடு அவங்களுக்கு விட்டுரும். மூக்கு ஒழுகுதல், சளி அந்த மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு மட்டும்தான் வரும். ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு வெளியே அந்த ஃபர்ஸ்ட்லாம் எலிமினேட் ஆகிறதுக்கு தான் நம்மளுக்கு அந்த தும்மல், இருமல் அதெல்லாம் வருது. ஸோ ஏற்கனவே அவங்களுக்கு சளி இருக்கிறப்போ அந்த அலர்ஜி வந்து அவங்களுக்கு ஜாஸ்தியாக தெரியுது, விக்ரஸாக தெரியுது. இது நார்மல் பர்சனுக்கே தும்மல் அது எல்லாமே வந்து காமன் தான். ஸோ அந்த டஸ்ட் அலர்ஜி இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அது ரொம்ப விகரஸாக வந்து ஆக்ட் பண்ணுது. இந்த சைனசைட்டஸ், இந்த சளி பிரச்சனை இதை வந்து நம்ம சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னா உள்ள நுரையீரல்லையும் நம்மளுக்கு பாதிக்கப்பட்டு அந்த அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸை மூக்கு வரைக்கும் நம்மளுக்கு பாதித்தது, தலையில் கபாலத்துலலாம் நம்மளுக்கு சைனசைட்டிஸ் மாதிரி பாதித்தது என்ன ஆகும் அப்படின்னா சளி முத்த நம்மளுக்கு நுரையீரலில் போய் சளி தங்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் நுரையீரலில் நம்மளுக்கு வந்து தடை ஏற்படும் போது, நம்மளுக்கு மூச்சு குழாயில், சுவாச குழாயில் கோழையினால் நம்மளுக்கு தடை ஏற்படும் போது என்ன ஆகும் அப்படின்னா அடுத்து வந்து வீசிங் வர ஆரம்பிச்சிடும்.